பொன்மகளை துதிக்கும் இப்பாடலை சொல்லும் இடத்தில் பொன்னும் பொருளும் சேரும் வளம் கூடும். ஸ்ரீதேவியை போற்றும் ஸ்ரீ சூக்தத்தின் தமிழாக்கமான இம்மந்திர பாமாலையை மனமொன்றி கேட்பவர்கள் மகத்தான செல்வம் பெற்று 16 பேரும் பெற்று பெருவாழ்வு வாழ்வர். ஸ்ரீ சூக்தம். ஓம் அக்னி தேவனே பொன்வெள்ளி மாலையணி பொன்னிற மேனியாலை பொன்னாய் ஒளிர்பவளை முழு நிலவு முகத்தவளை பெரும்பாவ சுமை போக்கும் புனிதமான லக்ஷ்மியை என்னிடம் எழச் செய்வாய். பொன் பொருள் பசுக்கள் குதிரைகள் உறவுகளை எவளருளால் என்றென்றும் பெற்று மகிழ்வேனோ அவள் அந்த மகாலட்சுமி இமை பொழுதும் எமை விட்டு விலகாதிருக்க அக்னி தேவனே அருள்வாய். குதிரைகள் முன் செல்ல யானைகளின் மணியோசை திருமகளின் வரவை எடுத்து எம்ப தேரேறி பவனி வரும் ஸ்ரீதேவி உனை வேண்டி அழைக்கின்றேன். செல்வ மகளே மகிழ்ந்தென்னிடம் உறைவாய். கருணை மிகு புன்னகை முகங்கொண்டு பொன்னகர்தனில் வாழும் பேரொளியே மகிழ்வு தரும் மகிழ்வடிவே பொன்தாமரை அமர்ந்த செந்தாமரை நிறத்தவளே திருமகளே நீ இங்கு எழுந்தருள வேண்டுகிறேன். குளிர்நிலவு தன்னொளி மிக்க சுடரொளியாய் பத்மினியே தேவர் தொழும் ஈம்பீஜ மந்திர வடிவே உலகொளியே கருணை வடிவே நின்றாள் சரணம் சரணம். திருமகளே வறுமை என்னை விட்டோட அருள்வாய். அருணன் நிறத்தவளே நின் தவத்தால் மரங்களின் தலைவன் வில்வன் தோன்றியவாறதன் கனிகள் அறியாமை அமங்கலம் அகப்புற தடையாவையும் அழித்து மங்களம் உண்டாக்க வேண்டுகிறேன். பொருளரசன் குபேரனும் புகழரசன் செல்வங்களுடன் பணியரசன் எனை நாடி வருகவே நினதருள் நிறை சேர் பூதளம் உதித்த எனக்கு நிறைமுகு செல்வம் புகழ் பெருமை தந்தருள்வாய். கடும்பசி பிணிதாகம் கொண்டிழைத்த மூத்தவளை மூதேவியை அண்டாமல் அகற்றுகின்றேன். இளையவளே என்னில் இல்லாமை இயலாமை இடர் யாவும் இல்லாமல் அகற்றி அருள்வாய். மனமிகு தூயவளே வெற்றி கொள்ள முடியாதவளே திறமிகு வலிமை தருபவளும் அனைத்தும் நிறைமிகு கொண்டவளும் எவ்வுயிருக்கும் தலைவியுமான அருள்மிகு பொன்மகளே நீ இங்கு எழுந்தருள்வாய். அருள்மிகு அநாகாவே நான் விரும்பும் விருப்பங்கள் மனமிகு மகிழ்வு வாக்கில் உண்மை வளமிகு தரும் உணவு பால்மிகு தரும் பசு புகழ்மிகு கீர்த்தியாவும் பெற்று மகிழ அருள்வாய். கர்த்தமா முனிவரே உன் குலப்புதல்வியாம் பத்மமாலினி அகில உலகையாளும் அரசியாய் அல்ல அல்ல குறையா பெருநிதி தருபவளாய் அனைவரையும் தாயாய் காக்கும் அவளாய் என் குலமே எழுந்தருளட்டும். பொன்மகளின் தன்னருளால் பூ உலகில் தண்ணீரால் உயிர் வளர் தானியங்கள் உற்பத்தி மிகவாகி என்னில்லை நிரம்பட்டும். உலக அன்னை திருமகளாம் உதாரங்கா எங்குலமே ஏகி வாழ அருள்வாய். அக்னி தேவனே புனித நீருரை குங்கும நிற பத்ம மாலினியை உணவூட்டி உலக உயிர் வளர்க்கும் கருணை வடிவை சந்திரனே அன்னவளை பொன்னிற மேனியாலை மாதரசியை என்னில் எழுந்தருளச் செய்வாய். கம்பீரமாய் செங்கோலேந்திய கருணை மனத்தவளை பொன்னணி பூண்ட செந்நிறத்தவளை அருணனை பழித்த ஒளியுடையாளை பொன்னான ரமாவை என்னிடம் எழுந்தருளச் செய்வாய்.
அக்னி தேவனே. மிடுக்கனகம் பால் பசுக்கள் பனிப்பெண் அசுவங்கள் ஏவல் செய்மானிடமும் பெற்றின்பம் முற்றிருக்க அருள் செய்யும் அன்னை அலைமகள் அகலாதிருக்க ஆவணச் செய் அக்னி தேவனே. திருமகளின் அருள் வேண்டி தூயவனாய் புலனடக்கம் உள்ளவனாய் மந்திரங்கள் 15 ஒருமுகமாய் உருகச் செய்தும் நெய் கொண்டு ஹோமம் செய்தும் உள்ளமுருகி வழிபட அவள் அருள் சித்திக்குமே. நற்பலன்கள் யாவையும் நல்கும் மகாலட்சுமி மந்திரங்களை உலகுக்கு தந்த முனிவர்கள் அனந்தர் கர்த்தமர் சிக்லீதர் எனும் மூவர் அதிதேவதையாய் நிலை பெற்றவள் ஸ்ரீதேவியே. தாமரை எண்ண முகமும் கண்களும் கால்களும் எழிலாய் பெற்று செந்தாமரையில் தோன்றியவளே. எவ்வப்பொருளால் வளம் பெற்று வாழ்வேனோ அவ்வப்பொருள்களை எனக்கு தந்து அருள்வாய். தனம் தரும் பசு தரும் குதிரை தரும் கோமளமே தனலக்ஷ்மியே. எனதாசையாவும் நிறைவேறி இகபர சுகம் பெற்று இனிதே வாழ வழி செய்யும் பெருநிதி மிக தருவாய் உகந்தனக்கே. உலகத்தாயே புத்திர பௌத்திர தனதானியம் யானை குதிரை வாகனம் தரும் ஸ்ரீநிதியாய் விளங்கும் திருமகளே. என்னை நீலாயுள் ஆரோக்கியம் பெருநிதி உள்ளவனாய் உயர்த்துவாய். திருமகளே உன்னருளால் அக்னி தேவன் வாயு தேவன் சூரிய தேவன் வசுக்கள் இந்திரன் பிரகஸ்பதி வருணன் ஏனைய தேவர்களும் சுகம் தரும் வளங்கள் யாவையும் பெற்று சுவைக்கின்றனர். குளிர் நிலவாய் தெய்வங்களின் ஆற்றலாய் விளங்கி ஆதனவாய் ஒளி ஊட்டும் தலைவி திருமகளே. சந்திர சூர்யாக்கினி மூவரின் ஆற்றலின் ஆற்றலான மகாலட்சுமியே உனை ஆராதிக்கின்றே. கருடனும் வித்ராசுரனை வென்ற இந்திரனும் சோமரசம் இனிமையாய் பருகட்டும். சோமயாகம் செய்ய விரும்பும் எனக்கு திருமகள் செல்வத்தை வாரி வாரி வழங்கட்டும். புண்ணியம் மேலான திருமகள் தியானமும் மகாலட்சுமி மந்திர ஸ்துதியும் மனம் ஒன்றி செய்யும் அருளாளரை கோபம் லோபம் பொறாமை கெடுமதி என்னும் தீக்குணங்கள் தீண்டுவதில்லை. தானியலட்சுமி கருணையால் மின்னலுடன் மேகங்கள் மழையை இரவும் பகலும் பொழியட்டும். விதைகள் யாவும் நன்கு முளைத்து வளரட்டும். தெய்வ நிந்தனை செய்வோரை விலக்கி ஓட்டுவாய். பத்மபிரியே செந்தாமரை கை கொண்ட பத்மினியே செந்தாமரை மீதமர்ந்த செந்தாமரை கண்ணியே விஷ்ணு பிரியே உலகோர் விரும்பி ஏந்தும் உன் திருவடி தாமரையை என் மேல் வைத்தருள்வாய். வெண்பட்டு இடையாளை மேலாடை அணிந்தவளை செந்தாமரை கை கொண்டு மலர் தாமரை அமர்ந்தவளை கம்பீர மிகு நாபி சுழியழகும் பின்னழகும் தாமரை கண்ணழகும் கனகமிகு மார்பழகும் நாணமுடன் குனிந்த தலையழகும் கொண்டவளை தேவலோக யானைகள் ரத்தின பொற்கலச நீர் கொண்டு மங்கள நீராட்ட மகிழ்பவளை மங்களங்கள் நிறை மங்கள நாயகியே மகாலட்சுமியே. பார்க்கடல் அரசனின் புதல்வியாய் தோன்றி தேவமாதர் யாவரும் செய்யும் பணி ஏற்று உலகம் ஏற்றமுற ஒரே தீபமாய் சுடர்விட்டு ஸ்ரீரங்கம் தனில் வாழும் தலைவியே செந்தாமரை மீதமர்ந்த நின் கடை கண் பார்வைப்பட்டு பிரம்மனும் இந்திரனும் சிவனும் பெருமையுற்றனர். மூவுலகும் தன்னில்லாய் கொண்டு வாழும் முகுந்தனின் நண்பரசியே
உனை என்றும் வணங்குகின்றேன். சித்தம் சிந்திப்பதை நிறைவேற்றி அருளும் சித்தலக்ஷ்மியாய், வெற்றி தரும் ஜெயலக்ஷ்மியாய், பெரும் தனம் தரும் தனலக்ஷ்மியாய், வேண்டியது வேண்டியாங்கு தரும் வரலக்ஷ்மியாய், அறிவு தரும் சரஸ்வதியாய், முக்தி தரும் மோட்சலக்ஷ்மியாயுள்ள மகாலட்சுமியே, நான் வேண்டும் வரம் தந்தருள்வாய். பாசம் அங்குசம் இரு கையேந்த வர அபய முத்திரைகளை மாற்றிருகை காட்டி அருள, செந்தாமரை மீதமர்ந்த ஆதிசக்தி முக்கன்னியே, கோடி இளம் சூரிய ஒளியினும் மேலாய் ஒளி வீசி உலகாலும் உத்தமியே, உனை நான் ஆராதிக்கின்றேன். மங்களங்கள் யாவிலும் மங்களமாய் நிறைந்தவளே, வேண்டிய நரமருளும் மங்களமானவளே, சரணடைவதற்கேற்ற தேவி முக்கன்னி நாராயணியே, நாராயணி சரணம், நாராயணி சரணம். தாமரை கை கொண்டு தூய வெள்ளாடை நறுமண மாலை அணிந்து செந்தாமரை மீதமர்ந்த பகவதியே, பகவனுக்கு வல்லமை தரும் வடிவழகே, வேண்டியோருக்கு வேண்டியதை வரமளித்து மூவுலகை வாழ வைக்கும் வளர்த்திருவே, என்னையும் வாழ வைப்பாய். மகாவிஷ்ணு மனதிற்கு உகந்த மாதவியே, மாதவன் மனையாள் பூமி தேவி, திருமாலின் திருமார்பில் நிறைந்தவளே, அச்சுதன் வல்லமையென போற்றப்படும் ஸ்ரீதேவியை சரணடைகிறேன். ஓம் மகாலட்சுமியே என்றும் அறிந்து போற்றுவோ, எங்கும் நிறை திருமாலின் துணையின் துணை வேண்டி தியானிப்போ, அந்த லக்ஷ்மி தேவி அவள் பாதம் பணிய நல்வழி காட்டட்டும். மகாலட்சுமியே எப்பொழுதும் ஆற்றல் ஆரோக்கியம் வளமிகு வாழ்வு தந்தவாறே காற்று வீசட்டும். எனக்கு தனதானியம் கால்நடை மக்கள் செல்வம் நூற்றாண்டு வாழ்வு நீளாயுள் தந்தன், கடன் பசி நோய் வறுமை அகால மரணம் பயம் கவலை மனத்துன்பம் இவை யாவையும் போக்குவாய். ஸ்ரீதேவி சென்றடையும் பாக்கியவான் புவியினில் செல்வங்களை பெற்று வெற்றி நீலாயுள் மகிழ்வு புகழுடன் சுகவாழ்வு வாழ்ந்து மரணமில்லா பெரும்பேற்றை எளிதில் அடைகிறான். எல்லா நலன்களும் திருமகளே என்றறிந்து மந்திரங்கள் வேள்விகள் இடையின்றி செய்பவர்கள் அமிர்தாவை அடைந்து அவள் அருளால் வாழ்வில் மக்கள் கால்நடை மிகு செல்வம் சேர வாழ்வர். ஓ மகாலட்சுமியான அவளை அறிந்து கொள்வோம், திருமாலின் துணைவியாய் அதற்காக தியானிப்போம். ஓம் லக்ஷ்மி தாயே போற்றி போற்றி. அவள் அருளாலே அவள் தாழ் வணங்கி, அவள் அருள் இருந்தால்தான் நம்மளால் அவளை வணங்கவும் முடியும். இந்த மாதிரி நல்ல பாடல்களை நம்மளால் கேட்க கூட முடியும். அடுத்தது நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. நான் உங்கள் உமாமணி.